சூப்பர் மீட்டியார் 650 ஆரி பில்ட் பண்ணதுலே சூப்பர் மீட்டியார் ஒரு பிரீமியம் பைக்காக இருக்கணும்னு பில்ட் பண்ணிருக்காங்க. நார்மலாக ஆரி பைக்ஸ்னா இந்தந்த ஃபீச்சர்ஸ் தான் இருக்குன்றத பிரேக் பண்ணி ஒரு பெஸ்ட் க்ரூசர் பைக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் தேவையோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆரி பைக்ஸ்லேயே ஃபர்ஸ்ட் டைமா இதில் தான் யூஎஸ்டி ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க. 43mm சோவாவோட 120mm டிராவல் பண்ணுற சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இதனால ஹேண்டிலிங் அண்ட் ஹைவே ஸ்டெபிலிட்டி பெட்டராக இருக்கும். ரியரில் ப்ரீலோட் அட்ஜஸ்டபிள் 101mm டிராவல் ட்வின்ஸாக் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வீல் பேஸ் ஆரி பைக்ஸ்லேயே இதில் தான் அதிக வீல் பேஸ் இருக்கு 1500mm. இதனால ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி பெட்டரா இருக்கும். அப்புறம் டயர் சைஸ் பொதுவாக எல்லா ஆரியோட ரியர் டயர் வித் ஒல்லியா இருக்கும். ஆனால் இதில் 150mm வைடு டயர் கொடுத்துருக்காங்க. இதனால ஸ்டெபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. அப்புறம் ஃப்ரண்ட் டயரோட டயாமீட்டர் 19 inch இருக்கு. இதனால ஹேண்டிலிங்கும் பெட்டரா இருக்கும். அப்புறம் ஜிடி இன்டர்செப்டாரில் ஸ்போக் வீல் டியூப் டயர் இருக்கும். ஆனால் இதில் அலாய் வீல்ஸ் டியூப்லெஸ் டயர் கொடுத்துருக்காங்க. இதனால பஞ்சர் ஆகிருச்சுன்னா பைக்கை தள்ளிட்டு போக வேண்டியதில்லை. ஏன்னா பஞ்சர் ஆன ஜிடி இன்டர்செப்டாரை தள்ள முடியாமல் டோவிங் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறத யூடியூப்பில் நிறையா பார்த்துருக்கேன். சூப்பர் மீட்டியார் அதை விடவும் ஓவர் வெயிட்டாக இருக்குது. 240 kgs இருக்குது. அப்புறம் ரைடிங் போஸ்டர் அல்ட்ரா வைட் ஹேண்டில் பாரோட ஃப்ரண்ட் செட் ஃபுட் பெக்ஸோட சீட் ஹைட் ஆரி பைக்ஸ்லேயே ரொம்ப லோவா 740mm அல்ட்ரா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் கம்ஃபர்டபுள் பைக் ஃப்ரம் ஆரி இந்த பைக்காக தான் இருக்குன்றது எந்த டவுட்டும் இல்ல. அடுத்து பில்ட் குவாலிட்டி ஆரி பைக்ஸ்ல பெஸ்ட் பில்ட் குவாலிட்டி பைக்கா சூப்பர் மீட்டியார் இருக்க போகுது. மத்த ஆரிஸ்ல எங்கெல்லாம் பிளாஸ்டிக் இருக்குமோ அங்க எல்லாமே அலுமினியம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பைக்ல தான் ஆரி எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்ஜின் இந்த 650cc பேரலல் ட்வின் ஹைவே க்ரூசிங் கேரக்டருக்கு ஜிடி இன்டர்செப்டாரை விட பெர்ஃபெக்டா சூட் ஆகும். அதுவும் க்ரூசிங் கேரக்டருக்கு ஏத்த மாதிரி மேப் டேட்டாவும் ரிவைஸ் பண்ணிருக்காங்க. இதுல 140 kmph எஃபோர்ட்லெஸ்ஸா க்ரூஸ் பண்ண முடியும். 6th கியர்ல எஃபோர்ட்லெஸ்ஸா ஓவர்டேக் பண்ண முடியும். அப்புறம் பேரலல் ட்வின் இருக்கனால வைப்ரேஷனே ஃபீல் பண்ண முடியாது. இன்ஜின் ரிஃபைன்ட் அண்ட் ரிலேபிளா இருக்கும். இதனால அப் டு 4 lakhs பைக்ஸ்லயே பெஸ்ட் க்ரூசர் பைக் இதுவா தான் இருக்கும். அடுத்து பிரேக்கிங் ஆரி பைக்ஸ்லயே இதுல தான் ரியர் டிஸ்க் 300mm பெருசா இருக்கு. இதோட ரியர் டிஸ்க் பிரேக் நிறைய பைக்ஸோட ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக்கை விட பெருசா இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா ஆரியில இருந்து அட்ஜஸ்டபிள் லீவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேங்க் கெப்பாசிட்டியும் 15.7 liters கொடுத்துருக்காங்க. ஆரி பைக்ஸ்லயே இதுல தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. டேங்க்கும் டியர் டிராப் ஷேப்ல பார்க்க நல்லா இருக்கு. அப்புறம் கிரவுண்ட் கிளியரன்ஸும் ஆரி பைக்ஸ்லயே இதுல தான் கம்மியா கொடுத்துருக்காங்க. இது நம்ம ரோட்ஸ்க்கு டிஸ்அட்வான்டேஜா இருந்தாலும் மற்ற க்ரூசர் பைக்ஸ்லயும் கிரவுண்ட் கிளியரன்ஸ் லோவா தான் கொடுப்பாங்க. ஏன்னா அப்பதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி கீழே இருக்கும். இது ஒரு ஹெவி வெயிட் பைக்கா இருந்தாலும் பேலன்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஃபைனலா இதோட பிரைஸ் ஆன் ரோட் 4 lakhs கிட்ட இருக்கும்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இவ்வளோ திங்ஸை சர்ப்ரைசிங்கா பண்ண ஆரி பிரைஸ்லயும் சர்ப்ரைசிங்கா பண்ணா வேற லெவல்ல இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க.